Hi friends, welcome to Within Style channel. இன்னைக்கு நான் வந்து கிச்சனுக்கு புதுசா வாங்கின பாத்திரத்தை தான் காமிக்க போறேன். இது வரைக்கும் அலுமினியம் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இனி வந்து அலுமினியம் ரீப்ளேஸ் பண்ணலாம்னு இருக்கேன். அலுமினியம் ரீப்ளேஸ் பண்ணிட்டு இந்த ஸ்டீல் யூஸ் பண்ணலாம்னு இருக்கேன். இது வந்து அமேசான்ல தான் வாங்கினேன். ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி இந்த அளவு நல்லா இருக்குன்னு நினைக்கவே இல்லை. நல்ல கனமா இருக்கு. இது வந்து வினோத்தோட ப்ராடக்ட். வினோத்தோடது இது நல்ல வெயிட்டா இருக்கு. இனி வந்து குக் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு சொல்றேன், ரிவ்யூ சொல்றேன் எப்படி இருக்கு. இப்ப எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனா பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. பேக்கேஜ் வந்து நல்லா வந்துருது, எந்த டேமேஜுமே இல்ல. பேக்கேஜ்ல எந்த இஷ்யூ இல்ல. வினோத்தோடது இது அமேசான்ல வாங்கின லிங்க் வந்து கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கறேன், செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் அமேசான்ல ஆர்டர் பண்ணிட்டு வந்து நமக்கு செக்யூரிட்டி கிட்ட வாங்கிட்டு வந்து வந்தோம். இங்க ராபின் டாஸ் 4009 அதுக்காக இன்னைக்கு ஆர்டர் பண்ணி அவங்க காட்டுனா இப்படி தானே, அதுக்காக வேறாவது அவங்க இது இப்படி ஒரு சர்க்கிள் மாதிரி அந்த அதோட மூட கிளாஸா இருந்து அதுக்காக ஆர்டர் பண்ணி அதோட மூட கிளாஸா இருந்தா அடுத்த வேற சர்க்கிளா இருந்தா. ஃபர்ஸ்ட் வந்து கிளாஸ் லிட் தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் தான் யோசிச்சேன், கிளாஸ் லிட் வந்து நமக்கு மெயின்டைன் பண்றது கொஞ்சம் கஷ்டம், அதனால அதை ரிட்டர்ன். அதுக்காக அம்மா ரொம்ப பிடிச்சிருந்து அது பிடிக்கலன்னா ரிட்டர்ன் பண்ணி நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு வந்து அடுத்து கொஞ்சம் அடுத்தாம சொல்றேன். இது நாலுமே வந்து செட்டா தான் வாங்கினேன். அதுல செட்ல வந்து இது வந்து பால் காய்க்கிற மாதிரி ஒரு பாத்திரம் கொடுத்திருக்காங்க. அப்புறமா இது வந்து ஒரு கடாய் மாதிரி கொடுத்திருக்காங்க. அடுத்து நம்மளுக்கு இதோட மீனும் ஈஸியா ஃப்ரை பண்ணலாம். ஏன்னா இது பெருசு, அதுக்காக அவங்க சிக்கன் கூட ஃபிட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பேனும் கொடுத்திருக்காங்க. இதுல ஆனா பொரியல் வேணும்னா பண்ணிக்கலாம். நம்ம பாருங்க, நம்மளுக்கு பெருசான பாத்திரம் எப்படி ஒரு பெருசு வைக்கிறது. இதோடி நம்மளுக்கு ரைஸ் போட்டுட்டு ஒன்று குக் பண்ணலாம். நல்லா இருக்கு. குக்கரும் கூட எப்படி நம்மளுக்கு சாதாரண போடுவோம், அது ஐயத்தான் நம்மளுக்கு அது எப்படி போடுவோம். ஆனா சோறு எல்லாம் நாசா சாப்பிட்டேன்னா ரொம்ப யக்கியா இருக்கும். அதுக்காக அவங்க இதுதான் கொடுத்தனாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான சோறு வைக்கிறது. அதோட மூட எக்ஸ்ட்ரா தான். அதுக்கு நம்மளுக்கு எல்லாம் செடிக்கு அந்த செடிக்கு இல்ல, சும்மா பாத்திரங்கள்லாம் வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து நம்ம ரைஸ் வேணா குக் பண்ணிக்கலாம், பிரியாணி எல்லாம் ஈஸியா வைக்கலாம். இதுல அடி பிடிக்காது. அடுத்து இந்த போட்டனா கண்ணாடி மாதிரி தெரியும். பாருங்க எப்படி கண்ணாடியா இருக்கு. இது வந்து பேஸ் வந்து ரொம்ப கனமா கொடுத்திருக்காங்க. நம்ம இண்டக்ஷன்ல வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அடி பிடிக்காது. இந்த மூணு பாத்திரமே அந்த மாதிரி பேஸ் வந்து கனமா கொடுத்திருக்காங்க. என்ன பாத்திரம்னா நமக்கு என்ன வேலை கூட்டு செய்யலாம், அதுக்காக இந்த பாத்திரம் எழுதிருக்காங்க 4 பீஸ் குக்வேர் செட்னு. அடுத்து 4 பீஸ் தானே அப்படின்னா இதுவும் கூட. இது வந்து 3.8 லிட்டரு வித் லிட்டோட. அப்புறம் வந்து சாஸ் பேன் ஒன்னு 2.1 லிட்டரு. இதுக்கு வந்து மூடி கொடுக்கல, ஆனா வந்து நம்ம இந்த கடாய்க்கு கொடுத்த மூடியே இதுக்கு செட் ஆகும், கரெக்டா இருக்கும். 3 பாத்திரத்துக்கு தான் மூடி கொடுத்திருக்காங்க, ஒண்ணுக்கு மூடி கொடுக்கல. ஆனா வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம், இந்த கடாயோட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கடாய் வந்து 1.8 லிட்டரு. அப்புறம் வந்து இந்த ஃப்ரை பேன் வந்து 20 சென்டிமீட்டர் கொடுத்திருக்காங்க. அப்புறம் இந்த சாஸ் பேன் ஒன்னு
வித் லிட்டோட 2.1 லிட்டர் கொடுத்திருக்காங்க. இது வந்து 16 சென்டிமீட்டர் சாஸ் பேன் வித் லிட்டோட 2.1 லிட்டர். இது மில்க் எல்லாம் வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து நமக்கு ஏதாவது கொஞ்சம் சாம்பார் வைக்கணும்னாலும் இதுல வச்சுக்கலாம். ரசம் எல்லாம் வைக்கலாம். இதுல கரெக்டா இருக்கும். இதோட கரெக்டான ரிவ்யூ வந்து யூஸ் பண்ணும்போது நான் வீடியோல சொல்றேன், குக் பண்றப்ப சொல்றேன். நீங்க ரிதில் ஸ்டைல் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிபிகேஷன் வரும். அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ. இது எல்லாம் கொஞ்சம் ஓபன் பண்ணுவா. சொல்றேன், ஓபன் பண்ணி சொல்றேன். சரி, அவங்க போ, நான் சொல்லிட்டு வரேன். கிளாஸ் அது இன்னும் கூட இப்படியா பாத்துக்க, மேல கிளாஸ் கீழே கிளாஸ். அதுக்காக சர்க்கிள் கிளாஸ் தந்தாங்க. அடுத்து